गुड मॉर्निंग स्टूडेंट्स इनके बायोजुआलजी इत र्लास् अटर बायोजुआलजी सेकंड क्लास पटर बायोजुआलजी यूनिट वन सेकंड पार्ट अग रेसन सेक्सुअल रिप्रोडक्शन ना कवनी नया टर्म्स नया डायग्राम ना पुस्तक रेफर पड़ी नेटल डाउनलोड पड़ी पटकें रुप कवन में ना पड़चिंग अब ईसिया सरिया स्टूडेंट्स सर इतना नहीं चल स्टूडेंट्स उमे वर्क मुड़ी वचर मतव मुड़ी वे दयवस क्विक अब मुड़चिंग उवैस पड़े ईसिया कड़सि नासी रोम कष्ट उलवन पात कड़सि ना रिवैस पड़े रोम कष्ट इंवैस पड़ी मेटीरियल इंपे रेडी पड़ आरमचर नीटे इनमें प्िपेर पड़ आरमचर अगर तक मेरी प्िपरेशन वो सरिया नाम पाठ फर्स्ट वो मोड्स ऑफ रिप्रोडक्शन पातम एसेक्सुअल रिप्रोडक्शन सेक्सुअल रिप्रोडक्शन एसेक्सुअल रिप्रोडक्शन अनेक फिशन बड्डिंग मुड़चो इन फ्रेगमेंटेशन रीजनरेशन नम्बर पाकन टाइप फिशन वो बैनरी फिशन मल्टिपल फिशन स्पोरुलेशन स्ट्रोबुलेशन स्ट्रोबुलेशन और चिन्ह वीडियो पातम या अंत स्ट्रोबुलेशन पातम अगर बैनरी फिशन टाइप बड्डिंग एक्सोजेनस बड्डिंग एंडोजेनस बड्डिंग नम्बर पातम इनकी नम्बर पाकपो फ्रेगमेंटेशन रीजनरेशन पाकन अदको सेक्सुअल रिप्रोडक्शन नम्बर पाक कवनी फ्रेगमेंटेशन पापो फ्रेगमेंटेशन पाती टीनियोसोलियम इत ह्यूमन बाडिये गट्टे गट रीजन नम्बर डाइजेस्ट रीजन कानपड़कूर इत टीनिया सोलियम पाते बाडिया पाती टिप रीज हेड स्कोलक्स अगर वो चिना चिना सेगमेंटा ना सेगमेंट इंकल इमेच्योर प्रोग्लैटिड सेगमेंट अी सेगमेंट मेच्योर्ड अल्लदे ग्रैमिड प्रोग्लैटिड्स अब इमेच्योर प्रोग्लैटिड इत मेच्योर प्रोग्लैटिड्स इत ग्रैमिड प्रोग्लैटिड्स कंप्लीट ना मेच्योर आई अद सेगमेंट स्प्लिट सेपरेट बॉडी विट सेपरेट इधर मनिधनों उड़ल वादा इत ना ग्रैविड प्रोग्लैटिड्स नम्बर कटल नम्बर फिंगर को नग वाली नई नम्बर ग्रो पड़नोना लक्षकण ग्रैविड प्रोग्लैटिड इत वो नहीं इन कई तटी एदाबाद कई नगत मट लक्षकण प्रोग्लैटिड इत प्रोग्लैटिड वो अत मनुष्य को अलग और मनिधन इन कुरो इन वेईटी वो एना मैटिल कैटिल तुरंत मनुष्य को वरकू अब इत वो रे आगनिस ह्यूमन अत अटी इलेना ह्यूमन कैटल मोस्टली बीफ मटिचल सर अब सर पाड़ा पाइंट फ्रेगमेंटेशन फ्रेगमेंटेशन मीनिंग नया बाडी पार्टस नया सेगमेंट्स इतना फ्रेगमेंट आई बाडिय विटे सेपरेट आईफ लीड पड़ो फ्रेगमेंटेशन सर पाइंट द पेरेंटल बाडी ब्रेक्स इंटू फ्रेगमेंट्स पीसस् And each of the fragment has the potential to develop into new individual. In the tapeworm, tinea solium, the gravid proglottid. In the gravid proglottid, when the fully mature, or the ripe proglottid, are the oldest at the posterior end of the strobila. The gravid proglottids are regularly cut off, either single or in groups. From the posterior end, either posterior end, either anterior end, by a process called apolysis, in the body of it, one or not, any of which one of those, another group of the proglottid body of it separate out of those, that is called apolysis. It helps in transferring the developed embryo. This is called the embryo. This is called the embryo
ஃப்ரம் த ப்ரைமரி ஹோஸ்ட் ஹியூமன்லேருந்து டு ஃபைண்ட் த செகண்டரி ஹோஸ்ட். ஒரு வெரைட்டியில் அது பிக்காக இருக்கலாம், பன்றியாக இருக்கலாம், இல்லைன்னா சில வெரைட்டியில் இது ஹியூமன்லேருந்து கேட்டலுக்கு போய் கேட்டிலேருந்து திரும்பி நம்ம மாட்டி இறைச்சி சாப்பிடும் போது மனுஷனுக்குள்ள வரும். ஒருவேளை பன்றி இறைச்சி சாப்பிடும் போது பன்றி இறைச்சி மூலமாக நமக்கு வரும். இப்படியே இது ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது. இந்த ப்ராசஸ் பேர் ஃப்ராக்மெண்டேஷன். அடுத்த ரெண்டாவது வந்து ரீஜெனரேஷன். ரீஜெனரேஷனுங்கிறது வந்து ரீஜெனரேட் அப்படிங்கிறது. இதில் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னென்னா ஹைட்ரா பார்த்துக்கோம். இதில் ஹைட்ராவில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ஆர்கனிசம். இதை வந்து மூணு பீஸாக நம்ம கட் பண்ணியிருக்கோம், போஸ்டீரியர் எண்டா, மிடில் பீஸ், ஆன்டீரியர். இந்த ஆன்டீரியர் போஸ்டீரியர் எண்டை ரீஜெனரேட் பண்ணிக்கிறது. இதில் கீழே உள்ள பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டீரியர் எண்டில் அது மேலே உள்ள ரீஜெனரேட் பண்ணிக்கிறது. இந்த மிடில் பீஸ் வந்து ஆன்டீரியர் ரீஜனையும் ரீஜெனரேட் பண்ணிக்கிறது, போஸ்டியர் ரீஜனை ரீஜெனரேட் பண்ணிக்கிறது. அப்போ என்னென்னா இந்த ஹைட்ரா வந்து நம்ம எத்தனை பீசஸாக கட் பண்ணி போட்டாலும் ஒவ்வொரு பீஸும் ஒரு நியூ ஆர்கனிசமாக டெவலப் ஆகிடும். இதுதான் ரீஜென்ரேஷன் நம்ம சொல்கிறோம். சரி, ரீஜென்ரேஷன் என்னென்னு பார்ப்போம். ரீஜென்ரேஷன் இஸ் அ ரீக்ரோத் ஆஃப் த இன்ஜோர்டு ரீஜன். பழுதடைந்த, உடைக்கப்பட்ட, காயமடைந்த ரீஜனை திரும்ப உருவாக்குறது. ரீஜென்ரேஷன் வாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டடிட் இன் ஹைட்ரா by Abraham Tremblay in 1740. Regeneration is of two types, rendu vaga irukku. Morphoaxis, epimorphosis. Morphoaxis ingra enna, the whole body grows from a small fragment. Oru chinna pagudhil irundhu whole organism develop aayirudhu. Ipo idha moona cut panirukku, moon individual form aayirudhu, complete develop aayirudhu. இதுக்கு பேர் மார்ஃபோலாக்சிஸ். மார்ஃபோலாக்சிஸ்ங்கிறது ஹோல் பாடி க்ரோஸ். இப்போது நமக்கு இது ஈஸியாக ஞாபகத்தில் வர்றது லிசர்டு. லிசர்டில் பார்த்தீங்கன்னா அதை தலையை வெட்டி உடம்பை வெட்டி வாழை வெட்டி போட்டேன்னா மூணாக வராது. அதில் உள்ள டெயில மட்டும் அதை ரீஜென்ரேட் பண்ண முடியும். நம்ம விரல்களில் நெயிலை கட் பண்ணோன்னா வளரும். அதே மாதிரி லிசர்டில் அதனுடைய டெயிலை மட்டும் தான் உருவாக்க முடியும். ஆனால் இந்த ஹைட்ராவில் கம்ப்ளீட் பாடி, த ஹோல் பாடி க்ரோஸ் ஃப்ரம் அ ஸ்மால் ஃப்ராக்மெண்ட். எக்ஸாம்பிள் ஹைட்ரா அண்ட் பிளானேரியா. வென் ஹைட்ரா இஸ் ஆக்சிடென்டலி கட் இன் டு செவரல் பீசஸ், ஈச் பீஸ் கேன் ரீஜெனரேட் த லாஸ்ட் பார்ட்ஸ் அண்ட் டெவலப் இன் டு எ ஹோல் நியூ இண்டிவிஜுவல். இதான் ரீஜெனரேஷன். அப்போ மார்ஃபோலாக்சிஸ் பார்த்தாச்சு. இனிமேல் எப்பிமார்ஃபாசிஸ்னால் என்னென்னு பாரு. எப்பிமார்ஃபாசிஸ் ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் லாஸ்ட் பாடி பார்ட்ஸ். நான் சொன்ன லிசர்ட் அதில் உள்ள மாதிரி. இதில் டூ டைப்ஸ் இருக்கு. ரிப்பேரேட்டிவ் ரீஜென்ரேஷன், ரிப்பேர் பண்ணப்படுறது. ரெஸ்டோரேட்டிவ், திரும்ப உருவாக்கப்படுது. ரீஜென்ரேஷன், ரெப்பேரேட்டிவ் ரீஜென்ரேஷன் ஒன்லி சர்டன் டேமேஜ் டிஷ்யூ தான் கேன் பி ரீஜென்ரேட்டட். நம்மளுடைய உடம்புல ஒரு, நம்ம ஹியூமனே எடுத்துக்கலாம், ஒரு சின்ன அடிபடுது, திரும்ப சரி பண்ணப்படுது. அந்த டேமேஜ் டிஷ்யூ ரிப்பேர் பண்ணப்படுறதுக்கு பேர் ரிப்பேரேட்டிவ் ரீஜென்ரேஷன். எக்ஸாம்பிள் ஹீலிங் ஆஃப் வூண்ட், இன்ஜரி, அடிப்பட்ட இடத்துல உள்ள திசுக்கள் திரும்ப உருவாக்கப்படுறதுக்கு பேர் ரிப்பேரேட்டிவ் ரீஜெனரேஷன். அடுத்து ரெஸ்டோரேட்டிவ் ரீஜென்ரேஷன், சிவியர் பாடி பார்ட்ஸ் கேன் டெவலப். ஒரு பாடியில் ஒரு, அதாவது டேமேஜ் ஆன ஒரு பாடி பார்ட்ஸ் திரும்ப ரீப்ளேஸ் பண்ணப்படுது. ஸ்டார் ஃபிஷில் இதில் ஒரு ஆம், இதில் அஞ்சாம் இருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஃபிஃப்த் ஆம்ல இதில் கட் ஆயிடும். இப்போ இந்த ஆமை திரும்ப உருவாக்கப்படுறது, இதுக்கு பேர் ரெஸ்டோரேட்டிவ். அதுமாரி நம்ம வீட்டில் உள்ள வால் லிசர்ட், லிசர்ட் நம்ம ஏதாவது ட்ரபிள் பண்ணோம்னா அதுக்கு அதனுடைய டெய்ல் விட்டுட்டு போயிடும். அதுக்கு அதனால் ஒரு ஃபியூ டேஸில் அந்த டெய்லை ரீஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்கு பேர் ரெஸ்டோரேட்டிவ் ரீஜெனரேஷன். இது நம்ம செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனை பார்ப்போம். செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நமக்கு தெரியும். செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இன்வால்வ்ஸ் த ஃபியூஷன் ஆஃப் மேல் அண்ட் ஃபீமேல் கேமெட்ஸ் டு ஃபார்ம் எ டிப்ளாய்டு சைக்கோன் which develops into a new organism. இதில் கொடுத்துருக்கு மேல் கேமிட், ஃபீமேல் கேமிட். இதில் முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுருக்கேன், மேல் கேமிட் ஸ்பெர்ம், ஃபீமேல் கேமிட் ஓவம். இந்த மேல் கேமிட் ஹாப்ளாய்டாக இருக்குது. இது ஹியூமனுக்குள்ள எக்ஸாம்பிள். எல்லா ஆர்கனிசத்துக்கும் 23 குரோமோசோம் இருக்காது. ஹியூமனுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்குறேன். ஹாப்ளாய்ட் 23, ஓவம் அல்ல ஏக்கில் ஹாப்ளாய்ட் 23. இது ரெண்டு ஃபியூஸ் ஆகும்போது ஜைகோட் ஃபார்ம் ஆகுது. அதில் 2N டிப்ளாய்ட் 46 ஆகுது. இதில் இருந்தால் எம்ப்ரியோ டெவலப் ஆகும். இந்த இதில் டெவலப் ஆகக்கூடிய எம்ப்ரியோ எல்லாம் எல்லா செல்ஸ்லேயும் 46 இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எம்ப்ரியோ செல், சாரி கேமிட் செல்லில் 23 தான், ஹாப்ளாய்ட் குரோமோசோம் தான் இருக்குது. இப்படி ரெண்டு இணைகிறதுனால செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் ஜெனட்டிக் வேரியேஷன் இருக்கும்.
இந்த டைப்ஸ் ஆஃப் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனை பார்த்தா இதில் ரெண்டு இருக்குது, ஒன்று சிங்கமி, அடுத்து கான்ஜுகேஷன். சிங்கமி தான் நம்ம இதுகளில் நடக்கக்கூடியது, ஹையர் ஆர்கனிசத்தில் நடக்கக்கூடியது. சிங்கமிங்கிறத இந்த இதில் நான் காட்டியிருக்கிறேன். ஃபியூஷன் ஆஃப் மேல் கேமிட் ஃபீமேல் கேமிட் டு ஃபார்ம் சைகோட் இஸ் த சிங்கமி ஃபர்டிலைசேஷன். சரியா? அது பார்ப்போம். அதுக்கு கான்ஜுகேஷன் லோவர் ஆர்கனிசத்தில் பேரமிசி இதில் நடக்கக்கூடிய பார்ப்போம். இப்போ ஒவ்வொன்றா சிங்கமி டிபெண்டிங் அப்பான் த பிளேஸ் ஆஃப் த ஃபர்டிலைசேஷன். சிங்கமி இஸ் ஆஃப் டூ டைப்ஸ், எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன் அல்ல எக்ஸ்டர்னல் சிங்கமி, இன்டர்னல் சிங்கமி. எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன்னா இந்த மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட் ஃபியூஷன் வந்து வெளியில் நடக்கும், எக்ஸ்டர்னலாக நடக்கக்கூடிய. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு மழை நேரத்தில் பார்த்தா ஒரு பாண்டில் தண்ணி கிடக்குதுன்னா முதல்ல ஃபீமேல் வந்து அதில் எக்கை லே பண்ணிவிட்டு அது குரோக்கிங் சவுண்டை கொடுக்கும். அதை கொடுத்தோன்னே மேல் ஃப்ராக் வந்து அந்த எக்குக்கு மேலே ஸ்பெர்மஸ் ஃபில் பண்ணும். அப்போ ஃபியூஷன் ஆஃப் மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட்ஸ் டேக்ஸ் பிளேஸ் அவுட் சைட் த பாடி, அதனால நம்ம சொல்கிற எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன். மீதி நிறைய ஹையர் ஆர்கனிசத்தில் ஹியூமன், பேர்ட்ஸ், ரெப்டைல்ஸ் எல்லாம் இன்டர்னல் ஃபர்டிலைசேஷன் நடக்குது. எதனாலன்னா ஃபியூஷன் ஆஃப் மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட்ஸ் டேக்ஸ் பிளேஸ் இன்சைட் த ஹியூமன் பாடி அல்ல இன்சைட் த ஆர்கனிசம், அதனால இன்டர்னல் ஃபர்டிலைசேஷன் நம்ம சொல்கிறோம். இதில் பாரு எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன் த ஃபியூஷன் ஆஃப் மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட்ஸ் டேக்ஸ் பிளேஸ் outside the body of female organism, it is called external fertilization, mostly in water medium. Almost all the organism external fertilization nadakkudna adu water medium la. Example sponges, fishes, amphibians ku or example sonna enna sonna frog nu sonna seriya. So in martha internal fertilization the fusion of male and female gametes takes place within the body of the female organism is called internal fertilization. Example reptiles, birds, mammals. Okay, in the syngamy level types, here a type is autogamy, exogamy, hologamy, isogamy, pedogamy, meiogamy, and isogamy. Abhi seven types are there. I mean, kara shata patra. ஆட்டோகேமிங்கிறது த மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட்ஸ் ஆர் ப்ரொடியூஸ் பை த சேம் செல், ஒரு செல் அல்ல ஒரே ஆர்கனிசம் மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். பேரமிசியம், ஆக்டினோ, ஸ்பேரியம். எக்ஸோகேமி த மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட்ஸ் ஆர் ப்ரொடியூஸ் பை டிஃப்ரெண்ட் பேரண்ட்ஸ் அண்ட் த ஃபியூஸ் டு ஃபார்ம் சைகோட், இட் இஸ் பை பேரண்ட் ஹியூமன் பீயிங்ஸ். ஞாபகம் வச்சுக்கோ, மேல் தனியாக இருக்குது, ஃபீமேல் தனியாக இருக்குது. ஹோலோகேமி இது லோவர் ஆர்கனிசத்தில் sometimes the entire mature organism do not form the gametes but they themselves behave, and the lower organism the lower organism male gamete act pannum, adutha organism female gamete act pannum. Namma illa male organism female organism e thani, male organism produces male gamete, female organism produces female gamete. And a hologamy la ஒரு ஆர்கனிசமே மேல் கேமிட்டா ஆக்ட் பண்ணு, மேல் கேமிட், அடுத்த ஆர்கனிசம் ஃபீமேல் கேமிட் ஆக்ட் பண்ணு. அண்ட் த ஃபியூஷன் ஆஃப் த மெச்சூர் இண்டிவிஜுவல் இஸ் நோன் அஸ் ஹோலோகேமி. இது அடுத்து பீடோகேமி இஸ் அ செக்ஷுவல் யூனியன் ஆஃப் யங் இண்டிவிஜுவல்ஸ் ப்ரொடியூஸ் இமீடியட்லி ஆஃப்டர் த டிவிஷன் ஆஃப் த அடல்ட் பேரண்ட். ஒரு அடல்ட் பேரண்ட் செல், ஒரு பேரண்ட் செல் டிவைட் ஆகி ரெண்டு அடல்ட்டாக அடல்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் மாறுது. அது எக்ஸாக்டாக எதாக டெவலப் ஆக ஆரம்பிச்சிருதுன்னா கேமிட்ஸாக ஃபங்க்ஷன் பண்ணி இது பண்ணுது. அதனால் அதுக்கு பேர் பீடோ. பீடோன்னா எம்பிரியோ அல்லது ஸ்மால். அடுத்த மீரோ கேமி த ஃபியூஷன் ஆஃப் ஸ்மால் சைஸ்ட் அண்ட் மார்ஃபாலஜிக்கலி டிஃப்ரெண்ட் கேமிட்ஸ். ஒரு கேமிட் பெருசாக இருக்கும், அடுத்த ஸ்மாலாக இருக்கும், அதான் நம்ம வந்து மீரோ கேமிங்கிறோம். ஐசோகேமி த ஃபியூஷன் ஆஃப் மார்ஃபாலஜிக்கல் அண்ட் ஃபிசியாலஜிக்கல் ஐடென்டிக்கல் கேமிட்ஸ், அது ஐசோகேமி. அடுத்தது கான்ஜுகேஷன். கான்ஜுகேஷன்னா இதில் பாரு ஒரு பேரமிசியம், இதில் இன்னொரு பேரமிசியம், அப்போ ரெண்டு பேரமிசியம் இருக்கு. இது ஒன்று ரெண்டு, இதில் ஒன்று ஆக்ட் மேல் ஆக்ட் பண்ணுது அல்லது ஒன்று இன்னொன்று, இது ரெண்டு ஃபியூஸ் ஆகுது. அப்போ ஒன்று மேல் மேல் ஆக்ட் பண்ணுது, அடுத்து ஃபீமேல் மேல் ஆக்ட் பண்ணுது, ரெண்டு ஜாயின் ஆகுது. இதுக்கு பேர் கான்ஜுகேஷன். இந்த கான்ஜுகேஷன் டைமில் என்ன செய்யணும்னா இந்த ஜெனட்டிக் மெட்டீரியல் எக்ஸ்சேஞ்ச் ஆகும். இப்போ இதில் பாரு நாலு ஜெனட்டிக், இதில் ஒரு ஜெனட்டிக் மெட்டீரியல், இதில் ஒரு ஜெனட்டிக் மெட்டீரியல், இதை ப்ளூ கலரில் காட்டியிருக்காங்க, நாலு ஜெனட்டிக் மெட்டீரியல், இதில் நாலு ஜெனட்டிக் மெட்டீரியல்.
இப்போ இதில் எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு பேர் தான் கான்ஜுகேஷன். சரியா? ஆனால் இதில் வந்து நமக்கு வந்து ரீப்ரொடக்ட் யாருக்கணும் அப்படி எதுவுமே கிடையாது. அதனால தான் நம்ம இதை என்ன சொல்கிறோம், கான்ஜுகேஷன் நம்ம சொல்கிறோம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா இஸ் த டெம்பரரி யூனியன் ஆஃப் த டூ இண்டிவிஜுவல்ஸ் ஆஃப் த சேம் ஸ்பீசிஸ் டியூரிங் த யூனியன் போத் இண்டிவிஜுவல்ஸ் கால் த கான்ஜுகேட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் சர்டன் அமௌண்ட் ஆஃப் நியூக்ளியர் மெட்டீரியல் அண்ட் தென் கெட் செப்பரேட்டட். கான்ஜுகேஷன் இஸ் காமன் அமங் சேலியன்ஸ், எக்ஸாம்பிள் பாரமீசியா, ஓர்டிசெல்லா, பாக்டீரியா, இதுகளெல்லாம் கான்ஜுகேஷன் நடக்கும். சரியா? இன்னும் பார்த்தினோஜெனிசிஸ், பார்த்தினோஜெனிசிஸ் நம்ம பிளான்ஸில் பார்த்தோம், சீட்லெஸ் கிரேப்ஸ் சீட்லெஸ் ஆகுவாங்க. அதே மாதிரி அனிமல்ஸ் நடக்கும் பார்த்தினோ, வெர்ஜின் பர்த், ஜெனிசிஸ் ப்ரொடக்ஷன், டெவலப்மெண்ட் ஆஃப் எக் இன் டு த கம்ப்ளீட் இண்டிவிஜுவல். ஒரு எக் மட்டும்தான், ஸ்பெர்ம் இன்வால்வ் ஆகல. அப்போ எக் டெவலப்ஸ் இன் இண்டிவிஜுவல் வித்தவுட் ஃபெர்டிலைசேஷன் இஸ் அ பார்த்தினோஜெனிசிஸ். பார்த்தினோஜெனிசிஸ் ஆஃப் டூ மெயின் டைப்ஸ், நேம்லி நேச்சுரல் பார்த்தினோஜெனிசிஸ், செகண்ட் ஒன் வந்து ஆர்டிஃபிஷியல் பார்த்தினோஜெனிசிஸ். நேச்சுரல் பார்த்தினோஜெனிசிஸ் ஆஃப் இன் சர்டன் அனிமல்ஸ், பார்த்தினோஜெனிசிஸ் அக்கர்ஸ் நேச்சுரலி, ரெகுலர்லி, கான்ஸ்டன்ட்லி, நேச்சுரலி. இந்த லைஃப் சைக்கிள் இஸ் நோன் அஸ் நேச்சுரல் பார்த்தினோஜெனிசிஸ். இதில் அடுத்தது நேச்சுரல் பார்த்தினோஜெனிசிஸில் ரெண்டு டைப், கம்ப்ளீட் பார்த்தினோஜெனிசிஸ், இன்கம்ப்ளீட் பார்த்தினோஜெனிசிஸ். கம்ப்ளீட் பார்த்தினோஜெனிசிஸ்னா இஸ் த ஒன்லி ஃபார்ம் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் இன் சர்டன் அனிமல். இதுதான் ஒரே மெதட் இருக்குது, இது மட்டும்தான். அதில் செக்ஷுவலோ வேறு எந்த டைப்பும் கிடையாது, ஒன்லி கம்ப்ளீட் பார்த்தினோஜெனிசிஸ் மட்டும்தான். தீஸ் ஆர் தெர் ஆர் நோ மேல், இதில் மேல் ஆர்கனிசமே கிடையாது. அப்போ ஒரே ஒரு இண்டிவிஜுவல், அது ஃபீமேல், அது திரும்ப திரும்ப ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது அனிமலில் நடக்குது, இது கம்ப்ளீட் பார்த்தினோஜெனிசிஸ். இன்கம்ப்ளீட் பார்த்தினோஜெனிசிஸ் வந்து நமக்கு தெரியும், காமன் ஆன எக்ஸாம்பிள் தான், நமக்கு தெரிஞ்சது தான். இஸ் ஃபவுண்ட் இன் சம் அனிமல்ஸ் இன் விச் போத் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடக்குது, பார்த்தினோஜெனிசிஸ் நடக்குது. ஹனிபீல பார், ஃபர்டிலைஸ் ஆகும், மேல் கேமீட்டும் ஃபீமேல் கேமீட்டும் ஃபியூஸ் ஆகி ஜைகோட் ஃபார்ம் ஆகும். இந்த ஜைகோட் டெவலப்ஸ் இட்டு குயின் பீ, ஒர்க்கர் பீஸ். இந்த ஒர்க்கர் பீஸ் தான் பொதுவாக ஃபீமேல், இது குயினும் ஃபீமேல் தான். ஆனால் இது மட்டும்தான் அந்த இதில் கோப்பில் வந்து எக்கிலேயே பண்ணக்கூடிய. அப்போ இது ரெண்டு ஃபர்டிலைஸ்ட் எக்லேருந்து டெவலப் ஆகக்கூடியது. ஆனால் அதே இது அன்ஃபர்டிலைஸ்ட் எக்ஸ் வந்து எதா டெவலப் ஆகுதுன்னா மேலாக டெவலப் ஆகுது, அல்ல ட்ரோனாக டெவலப் ஆகுது, மேல் பீஸாக டெவலப் ஆகுது. இது இன்கம்ப்ளீட் பார்த்தினோஜெனிசிஸ். இது அடுத்து பீடோஜெனடிக் பார்த்தினோஜெனிசிஸ். பீடோஜெனிசிஸ் த லார்வே ப்ரொடியூஸ் நியூ ஜென்ரேஷன் ஆஃப் லார்வா. லார்வாங்கிறது எங் ஒன்ஸ் தான், ஸ்மால் ஒன்ஸ் தான். அந்த ஸ்மால் ஒன்ஸே இன்னொரு ஸ்மால் ஒன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ லார்வா ப்ரொடியூசர்ஸ் அல்ல, லார்வே ப்ரொடியூஸ் நியூ ஜென்ரேஷன் ஆஃப் லார்வே பை பார்த்தினோஜெனிசிஸ். ரேடியோ லார்வா ஆஃப் த லிவர் ஃப்ளூ. இந்த ரேடியோ லார்வாவே இந்த லிவர் ஃப்ளூக்கோட எம்ப்ரியோக்கு பேர் தான் ரேடியோ லார்வா. இந்த ரேடியோ லார்வையை வந்து ரேடியோ லார்வையை ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி சம் இன்செக்ட்ஸில் லார்வே ஆஃப் சம் இன்செக்ட்ஸ் ப்ரொடியூஸ் லார்வே. அந்த லார்வையை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய லார்வே, அதாவது ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைய பெறக்கூடியது, அப்படி நடக்கிறது இல்லை பர்த்தில். ஆனால் இதுகளில் எம்ப்ரியோவில் நடக்கும். எம்ப்ரியோ ஒரு எம்ப்ரியோ ப்ரொடியூசர் இன்னொரு எம்ப்ரியோ, அல்ல ஒரு லார்வே ப்ரொடியூசர்ஸ் அனதர் லார்வே. அதான் இது ஆர்டிஃபிஷியல் பார்த்தினோஜெனிசிஸ். என்ன பண்ணுறாங்கன்னா அன்ஃபர்டிலைஸ்ட் எக்கை இன்டியூஸ் பண்ணுறாங்க, கெமிக்கலையோ ரேடியேஷனை கொடுத்து இன்டியூஸ் பண்ணி டு டெவலப் அ கம்ப்ளீட் இண்டிவிஜுவல் இஸ் அ ஆர்டிஃபிஷியல் பார்த்தினோஜெனிசிஸ். எக்ஸாம்பிள் அனலிக் அண்ட் சிஆர்ஜென். இதெல்லாம் அந்த பார்த்தினோஜெனிசிஸோட டைப்ஸ். இது நம்ம ஹியூமன் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தை பார்ப்போம். ஹியூமன் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இன்க்ளூட்ஸ் ஃபோர் மெயின் ஃபங்க்ஷன்ஸ், நேம்லி த ப்ரொடக்ஷன் ஆஃப் கேமீட்ஸ், இதெல்லாம் ஸ்பெர்ம் அண்ட் ஓவா. அடுத்து டு டிரான்ஸ்போர்ட் த கேமீட்ஸ் அண்ட் சஸ்டெயின் தம் திஸ் கேமீட்ஸ். மூணாவது டு நர்ச்சர் திஸ் கேமீட்ஸ் அண்ட் டு நர்ச்சர் த டெவலப்பிங் ஆஸ்பிரிங் அண்ட் யங் ஒன்ஸ். ஆஸ்பிரிங்காக இருக்கலாம், யங் ஒன்ஸாக இருக்கலாம். நாலாவது இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தோட ஃபங்க்ஷன் ப்ரொடக்ஷன் ஆஃப் ஹார்மோன்ஸ். அப்போ நாலு ஃபங்க்ஷன் இருக்குது, ப்ரொடக்ஷன் ஆஃப் கேமீட்ஸ்,
transport of gametes, feeding the gametes or embryo, production of hormones. இந்த நாலு நம்ம பார்க்கணும். இந்த நாலுல இந்த ரெண்டு இன்னைக்கு பார்ப்போம் சரியா. ப்ரொடக்ஷன் ஆஃப் கேமிட்ஸும் டிரான்ஸ்போர்ட் இன்னைக்கு பார்க்கலாம் சரியா. கமன் இதுதான் மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். பாரு இந்த மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தோட மெயின் ஆர்கன் என்னன்னா இந்த டெஸ்டிஸ். இதுல தான் மேல் கேமிட்ஸ் ப்ரொடக்ஷன் இருக்கு. அந்த மேல் கேமிட்ஸ் ப்ரொடியூஸ் ஆன மேல் கேமிட்ஸ் இதுல ஸ்டோர் ஆகும். இந்த இதுக்கு பேர் எபிடிடிமிஸ். பார்த்தியா இது டெஸ்டிஸ். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு பேர் எபிடிடிமிஸ். இதுக்கு மேலே ஒரு ஸ்கின் இருக்கு. இந்த ஸ்கின்னுக்கு பேர் ஸ்க்ரோட்டம் சரியா. இப்போ ஹியூமன் மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் இந்த மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ஹேஸ் ஃபோர் மேஜர் பார்ட்ஸ். எ பேர் ஆஃப் டெஸ்டஸ் ஒன்று ரெண்டு. இந்த ரெண்டு டெஸ்டஸ் சிங்குலரில் டெஸ்டிஸ். இதே ஐக்குவல் ஐ வந்தால் டெஸ்டஸ் ப்ளூரல். அதுக்கிற அக்சசரி டக்ஸ். இதில் நிறைய டக்ஸ் இருக்குது. இந்த அக்சசரி டக்ஸ் கிளாண்ட்ஸ். இதில் பார் நிறைய கிளாண்ட்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கிளாண்டுக்கு பேர் ப்ராஸ்டேட் கிளாண்ட். இந்த ஒரு ரெட் கலரில் தெரியுதா அல்ல மெரூன் கலரில். இதுக்கு பேர் பல்போ யூரித்ரல் கிளாண்ட். இதில் அடுத்த ஒரு கிளாண்ட் இருக்குது செமினல் வெசிக்கல். இதுகளெல்லாம் கிளாண்ட்ஸில் வருது. அதுக்கிற எக்ஸ்டர்னல் ஜெனிட்டாலியா. இங்கே இருக்குது எக்ஸ்டர்னல் ஜெனிட்டாலியா. அப்போ இங்கே ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஸ்பெர்ம் எப்படி வருது? இந்த எபிடிடிமிஸுக்கு வருது. அங்கே டெம்பரரி ஸ்டோரேஜ். அதுக்கப்புறம் வாஸ் டெஃபரன்ஸ். இந்த இருக்குது இந்த டியூபுக்கு பேர் வாஸ் டெஃபரன்ஸ். இது வழியாக வந்து இந்த எஜாக்குலேட்டரி டக்டுக்குள்ள வருது. அல்லது நம்ம யுரேத்ரான்னு இப்போ பார்த்துக்கலாம். யுரேத்ராக்குள்ள வருது. இது வழியாக வெளியே வந்துடுது. இது வந்து ஒரு காமன் டக்ட். இது ஒரு காமன் டக்ட். இது வழியாக யூரினும் வரும், செமனும் இது வழியாக தான் வருது. இது வழியாக யூரின் வரும். அப்போ இதில் வந்து யூரினரி பிளாடர், யூரின் டெம்பரரி ஸ்டோரேஜ் ஆஃப் யூரின். அப்போ யூரினரி பிளாடர், இது யூரின். அப்போ கிட்னி இங்கே இருக்குது. கிட்னி மூலமாக யூரேட்டர், யூரேட்டர் மூலமாக யூரினரி பிளாடர். இங்கே வந்து வெளியே ரிலீஸ் பண்ணப்படுது. இதே இதில் ஸ்பெர்மும் ரிலீஸ் பண்ணப்படுது அல்லது செமனும் ரிலீஸ் பண்ணப்படும். அப்போ இது காமன் டக்ட். இது வந்து காமன் டக்ட் சரியா. சரி அப்போ இதில் வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம் சரியா. அப்போ எ பேர் ஆஃப் டெஸ்டஸ். டெஸ்டிஸோட ஸ்ட்ரக்சரை நம்ம பார்க்கணும். டெஸ்டஸுங்கும் போது நம்ம என்ன இருக்குது? இது வந்து ஒரு டெஸ்டிஸ் சிங்குலர். இதோ ஒரு கவரிங் இருக்குது. பாடிக்கு அவுட் சைடில் தான் இது காணப்படுது. இந்த கவரிங்க்கு பேர் ஸ்க்ரோட்டம். இதுக்கு பேர் ஸ்க்ரோட்டம். இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் அவங்க போடக்கூடிய கார்டு வந்து இதுக்கு மேலே தான், இந்த ஸ்க்ரோட்டத்துக்கு மேலே தான் போடுவாங்க சரியா. அதனால் அந்த டெஸ்டிக்கு டெஸ்டிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காண்டி அவங்க போடக்கூடிய பால் பட்டு அந்த டெஸ்டிஸ் ஃபங்க்ஷன்லெஸ் ஆகிடக்கூடாது, எதுவும் இன்ஜர் ஆகிடக்கூடாதுன்னு அந்த ஸ்க்ரோட்டல் கார்டு அல்லது அதுக்கு பேர் டெஸ்டிகுலர் கார்டு. ஆனால் நம்ம சில நிறைய பேர் அதை சொல்லக்கூடிய கிட்னி கார்டன் கார்டன் கிட்னி கார்டெல்லாம் கிடையாது. அதுக்கு பேர் டெஸ்டிகுலர் கார்டு அல்லது ஸ்க்ரோட்டல் கார்டு. என்ன அந்த டெஸ்டிஸை ப்ரொடியூஸ் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது, டெஸ்டஸை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. அப்போ டெஸ்டஸ் அத ப்ரைமரி மேல் செக்ஸ் ஆர்கன்ஸ். டெஸ்டஸ் ஆர் லையிங் இன்சைட் த ஸ்க்ரோட்டம் பட் அவுட் சைட் த அப்டாமல் கேவிட்டி. இந்த ஸ்க்ரோட்டத்தோட முக்கியமான ஃபங்க்ஷன் எதுக்காண்டி வெளியே இருக்குது, எதனால் ஒரு ஸ்கின்குள்ள இருக்குதுன்னா பாடி டெம்பரேச்சரை விட ஒரு 2 டிகிரி இதில் கம்மியாக இருக்கும். பாடி டெம்பரேச்சர் 37 டிகிரி செல்சியஸ்னா இதில் எவ்வளோ மெயின்டைன் பண்ணப்படும்னா 35-34 அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். அது எப்படி மெயின்டைன் பண்ணப்படும்னா இந்த ஸ்க்ரோட்டம் வந்து இதுக்கு லோவராகும், மூவ் ஆகி மேலே இந்த ஸ்க்ரோட்டல் பேக் வந்து அதில் ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். அப்படியே ஸ்லோவாக கீழே இறங்கும். அங்கே பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் இறங்கிருச்சு, இந்த ஸ்க்ரோட்டல் டெம்பரேச்சர் பிலோ 35 வருதுன்னா அப்படியே இது சுருங்கி இது மேலே பாடியோட ஒட்டிக்கும். அதனால தான் குளிர் நேரத்தில் இது பாடியோட சேர்ந்தே இதை காணப்படும். பாடியோட தான் வெளியில், பாடிக்கு வெளியில் நம்மளுடைய அப்டாமினல் பார்ட்டோட சேர்ந்தே இருக்கும். இதனால் டு கெயின் த டெம்பரேச்சர் to maintain around 35 degrees Celsius. அதே ஹாட் கிளைமேட்டில் இது கொஞ்சம் லோவர் ஆகிடும். டெம்பரேச்சர் லோவர் ஆனதுக்கப்புறம் திருப்பி இது மேலே வந்துக்கணும். அதான் இதை பார்த்துக்கலாம். The scrotum is placed outside the abdominal cavity to provide a temperature of 2-3 degrees Celsius lower than the normal internal body temperature. இதனால தான் the scrotum acts as a thermoregulator for spermatogenesis.
இது எதனால் அந்த லோட்ட ப்ரெஷரை மெயின்டைன் பண்ண போகிறோம்னா, அப்போ தான் அந்த நார்மல் பாடி டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதாவது அரவுண்டு 35 இருந்த இருக்கு, இந்த பா டெஸ்டிகுலர் டெம்பரேச்சர் 35 அரவுண்டை மெயின்டைன் பண்ணால் தான் அந்த ஸ்பான்சர்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு, அந்த ஸ்பான்சர்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு அது ரைட் டெம்பரேச்சர் 35 அரவுண்டு 35 சரியா ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ இது பேர் ஆஃப் டெஸ்டஸ். சரி, இது மாதிரி தான் பார்க்குறோம். இதில் பார்க்குறோம் இது ஸ்கோட்டம் டெஸ்டஸ், அதுக்கு மேலே உள்ள காயில் டியூபுக்கு பேர் எபிடிடைமிஸ், அதில் இருந்து ஒரு டியூப் வந்து இந்த யூரேத்ரா ஜாயின் பண்ணுது, அதுக்கு ஸ்பெர்மாட்டிக் கார்ட், ஸ்பெர்மாட்டிக் டக்ட் அல்லது வாஸ் டெஃபரன்ஸ், ஸ்பெர்மாட்டிக் கார்ட் அல்லது வாஸ் டெஃபரன்ஸ் இது இதில் வருது. இப்போ இதுதான் காமன் டக்டு, இதில் ஒரு இது வருது, இதில் வந்து யூரினு யூரினரி பிளாடர் அதில் வழியாக வரும். இந்த பகுதி தான் காமன் டக்ட், இது காமன் டக்ட். இந்த காமன் டக்டை சுற்றி என்ன இருக்குன்னா ப்ராஸ்டேட் கிளாண்ட் இருக்கு. இது நம்ம காபஸ் கிளாண்ட்னு போய் பார்த்தோம். இது பக்கத்தில் செமினல் வெசிக்கல் உண்டு. இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய கிளாண்ட்ஸ். அப்போ இது வந்து ஸ்க்ரோட்டம், அந்த ஸ்கின்னுக்கு பேர் ஸ்க்ரோட்டம், இதுக்கு பேர் டெஸ்டிஸ், எபிடிடைமிஸ், ஸ்பெர்மேட்டிக் கார்ட் அல்ல வாஸ் டிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் இது யூரேத்ரா, இதுக்கு பேர் ப்ராஸ்டேட் கிளாண்ட், யூரினரி பிளாடர், இது காமன் டக்ட். இது மாதிரி பேர், இது வந்து ரொம்ப டீட்டெயில்டு ஸ்ட்ரக்சர். இது அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னால் அந்த டெஸ்டிஸ் மட்டும் பார்க்குறோன்னா இதுதான் டெஸ்டிஸ். இந்த டெஸ்டிஸில் வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னுக்கு ஸ்ட்ரக்சருக்கு பேர் ஸ்க்ரோட்டம், அதுக்கு மேலே ஒரு தின் லேயர் இருக்கும், அதுக்கு பேர் டியூனிகா அல்பிஜினியா, டியூனிகா அல்பிஜினியா அந்த லேயர் இருக்குது. அந்த இது தான் இதை வந்து இந்த டெஸ்டிஸை நிறைய ஸ்மால் ஸ்மால் டியூப்ஸாக மாற்றிருக்குதா, 1, 2, 3, 4 நிறைய செக்மெண்ட்டாக இருக்குதா. இந்த இடையில் உள்ளதுக்கு பேர் செப்டம், கிராஸ்வால் அல்ல செப்டா கிராஸ்வால், இதெல்லாம் இருக்குது. இந்த லைட் ஆரஞ்ச் ரோஸ் கலரில் இருக்கா, அதுக்கு பேர் செப்டம் அல்லது செப்டா கிராஸ்வால் சரியா. இது வந்து டெஸ்டிஸ். இதுக்குள்ளுக்க நிறைய காயில்டு டியூபியூல்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ். அதுக்கப்புறம் இதுக்கு வெளியில் எபிடிடைமிஸ் தான். எபிடிடைமிஸில் 3 ரீஜன் இருக்குது பேர், ஹெட் ஆஃப் எபிடிடைமிஸ், பாடி ஆஃப் எபிடிடைமிஸ், இது டெய்ல் ஆஃப் எபிடிடைமிஸ் சரியா. இதுக்கப்புறம் எது வழியாக போகுதுன்னா வாஸ் டிஃபரன்ஸ் வழியாக போகுது. அப்போ நம்ம இதுக்கு முன்னால் பார்த்த இதில் பார்க்குறோம், இது ஸ்க்ரோட்டம் டெஸ்டிஸ் எபிடிடைமிஸ், இந்த பகுதியை ஹெட் ஆஃப் எபிடிடைமிஸ்க்குறோம், பாடி ஆஃப் எபிடிடைமிஸ்க்குறோம், டெய்ல் ஆஃப் எபிடிடைமிஸ், இது வாஸ் டிஃபரன்ஸ். இங்கே வந்து காமன் யூரித்ரம் அல்ல காமன் டக்டில் வந்து ஓப்பன் ஆகும் சரியா. அது திரும்ப சொல்கிறேன், இது கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் பேர் டெஸ்டிஸ் சிங்குலர். இது எதுக்குள்ளே இருக்குன்னா ஸ்க்ரோட்டத்துக்குள்ளே இருக்குது. இதில் இருந்து பார்த்தேன்னா இதனுடைய வெளிப்பகுதிக்கு பேர், ஃபைப்ரஸ் டிஷ்யூக்கு பேர் டியூனிகா அல்பிங்கினியா. அதுக்குள்ளே பார்த்தா இதில் நிறைய கிராஸ்வால்னால நிறைய ரீஜனை செப்பரேட் ஆகிருக்கு. அதுக்குள்ள காயில்டு ஸ்ட்ரக்சருக்கு பேர் செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ். இந்த காயில்டு டியூப்ஸ் எல்லாம் சேர்ந்து எபிடிடைமிஸ் இங்கே ஃபார்ம் பண்ணுது. இதை 3 ரீஜனாக பார்க்குறோம், ஹெட் ஆஃப் எபிடிடைமிஸ், பாடி ஆஃப் எபிடிடைமிஸ், டெய்ல் ஆஃப் எபிடிடைமிஸ், அதுக்கிறது வாஸ் டிஃபரன்ஸாக மேலும் சரியா. இதை அதில் பார்க்குறோம், ஈச் டெஸ்டிஸ் இஸ் கவர்ட் பை என் அவுட்டர்மோஸ்ட் ஃபைப்ரஸ் டியூனிகா அல்பிகினியா அண்ட் இஸ் டிவைடட் பை செப்டா இன் டு அபவுட் 200 to 250 லாபியூல்ஸ் செப்பரேட் பண்ணப்படுது. ஈச் கண்டெய்னிங் 2 to 4 ஹைலி காயில் டெஸ்டிகுலார் டியூபியூல்ஸ், இதுதான் டெஸ்டிகுலார் டியூபியூல்ஸ், அதுக்கு பேர் செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ். அப்போ இந்த டெஸ்டிஸை இந்த டியூப் டியூனிகா அல்பிகினியா டிவைட் பண்ணி 200 to 250 லாபியூல்ஸ், 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 பார்க்குறோம். ஆனால் எத்தனை 200 to 250 லாபியூல்ஸாக டிவைட் பண்ணுது. ஒவ்வொரு லாபியூலுக்குள்ளேயும் 2 to 4 காயில்டு டெஸ்டிகுலர் டியூபியூல்ஸ் அல்ல செமினிஃபரஸ் டியூபியூல் இருக்குது. பார்க்குறேன் தீஸ் கன்வல்யூ, இந்த செமினிஃபரஸ் டியூபியூல் ஹைலி கன்வல்யூட்டட் டியூபியூல்ஸ் விச் ஃபார்ம் 80% ஆஃப் டெஸ்டிகுலர் சப்ஸ்டன்ஸ், இந்த செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ் தான் 80% ஆஃப் த டெஸ்டிகுலர் சப்ஸ்டன்ஸ் ஆக பண்ணுது. அங்கே தான் ப்ரொடக்ஷனாக நடக்குது, ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன். அப்போ ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் டெஸ்டி இந்த செமினிஃபரஸ் டியூபியூல்குள்ளே தான் நடக்குது.
சரியா? சரி, இதான் இதில் காட்டப்பட்டிருக்கு. பாரு, இதுதான் டெஸ்டிஸ், இதான் செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ். இந்த செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ்லாம் சேர்ந்து ஒரு நெட்ஒர்க் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இதுக்கு பேர் ராட்டே டெஸ்டிஸ். அப்போ பாரு, இது டெஸ்டிஸ். இந்த டெஸ்டிஸுக்கு மேலே ஒரு பேக் லைக் பவுச் இருக்குது, அதுக்கு பேர் ஸ்க்ரோட்டம். ஓகே, அதுக்கு அடுத்த அப்புறம் டெஸ்டிஸில் அவுட்டர் மோஸ்ட்டாக ஒரு தின் லேயர் இருக்குது, அதுக்கு பேர் டியூனிக்கா அல்பிகினியா. அதுக்குள்ளுக்க நிறைய செப்டம் ஃபார்ம் பண்ணி நிறைய லோப்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே ஹைலி கன்வல்யூட்டட் டியூபியூல்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ். அந்த செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி எதை உருவாக்குனா ரெட்டே டெஸ்டிஸ். அந்த ரெட்டே டெஸ்டிஸ்லாம் ஜாயின் பண்ணி எதை உருவாக்குதுன்னா எபிடிடிமிஸை உருவாக்குது. இந்த எபிடிடிமிஸில் இது வந்து ஹெட் ஆஃப் எபிடிடிமிஸ், பாடி ஆஃப் எபிடிடிமிஸ், டெய்ல் ஆஃப் எபிடிடிமிஸ். அதுக்கப்புறம் அந்த எபிடிடிமிஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி இங்கிருந்து அந்த டியூப் லீட் ஆகி அதுக்கு பேர் டக்டஸ் டிஃப்ரென்ஸ் அல்லது வாஸ் டிஃப்ரென்ஷியாவாக வெளியே போகுது. சரியா? இப்போ ஒரு சின்ன செமினிஃபெரஸ் டியூபியூலோட செக்ஷனை பாரு. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பகுதியில் இதில் தான் ஆக்டிவ் ஸ்பெர்ம் இருக்கும். இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த வெளியில் இருக்கக்கூடியதுக்கு பேஸ்மெண்ட், இதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பேஸ்மெண்ட் மெம்பிரேன். இதுக்கு பேர் அவுட்டர்மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேர் ஸ்பெர்மட்டோகோனியா. இந்த ஸ்பெர்மட்டோகோனியா தான் டிவைட் ஆகி ஸ்பெர்மட்டிடா ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்பெர்மட்டிட் ஸ்பெர்மட்டோசோவாவாக டெவலப் ஆகும். அப்போ மூணு ஸ்டேஜ் இருக்குது, ஸ்பெர்மட்டோகோனியா, அதுக்கு ஸ்பெர்மட்டிடா மாறுது, ஸ்பெர்மட்டிட் ஸ்பெர்மட்டோசோவாவாக மாறுது. அதுதான் இந்த மிடில் இருக்குது, லியூமன் ஆஃப் த செமினிஃபெரஸ் டியூபியூல். இது அதனுடைய ஓரத்து பகுதி பெரிஃபெரி. இது நடுவில் உள்ள லியூமன். சரியா? இதுக்குள்ளுக்கு இன்னொரு வகை செல்ஸும் நம்ம அடிக்கடி படுத்தோம், அது லேடி செல்ஸ் அல்ல நர்ஸ் செல்ஸ். வெளியில் ஒரு வகையான செல்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் இன்டர்ஸ்டிஷியல் செல்ஸ். பாரு, இதில் உள்ள ஒரு சிறு பகுதி தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அபவுட் 150 மில்லியன் ஸ்பெர்ம் செல்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் இருக்காங்க. 150 மில்லியன் ஸ்பெர்ம் செல்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் இருக்காங்க. சரியா? அவ்வளோ இது ஒரு இதில் எவ்ரிடே ப்ரொடியூஸ் பண்ணலாம் அவ்வளோ ஸ்பெர்ம் செல்ஸ். அப்போ ஒரு சின்ன பகுதியில் எவ்வளோ ஸ்பெர்ம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணப்படுது பாரு, ஒரு சின்ன பகுதி தான் கிராஸ் செக்ஷனை காட்டியிருக்காங்க. சரியா? அதே தான் இது. இதுக்கு நம்ம பார்த்தோம் ஸ்கோட்டாக இருக்கும், இதில் வந்து இது எப்படி டைமிஸ், வாஸ் டிஃப்ரென்ஷியா, இதில் இருக்கக்கூடிய இது செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ். அந்த செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸை ஒரு சிறு பகுதியை பார்த்தோம்னா அந்த பகுதி இந்த இருக்குது, அதே சிறு பகுதியை தான் இதில் காட்டியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாரு ஒவ்வொரு லாபல்ஸும், இதில் தான் அந்த லியூமன் நம்ம பார்த்தது. இது ஸ்பெர்மட்டோகோனியா அப்படியே க்ரோ ஆகி ஸ்பெர்மட்டிட், அந்த ஸ்பெர்மட்டிட் ஸ்பெர்மட்டோசோவாவா அந்த லியூமன் உள்ளே இருக்குது. இந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய செல்ஸ் கப்பி சொன்னேன், நர்வ் செல்ஸ் அல்ல செர்டோலி செல்ஸ். வெளியே இருக்கக்கூடியதுக்கு பேர் இன்டர்ஸ்டிஷியல் செல் செல்ஸ் பேர். சரியா? இன்டர்ஸ்டிஷியல் செல்ஸ் அல்ல அதுக்கு பேர் லேடிக் செல்ஸ். இதுக்கு செர்டோலி செல்ஸ் ஆர் நர்வ் செல்ஸ். என்னப்பா, ஞாபகம் வச்சுக்கோ. சரி, இது ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ் இஸ் மேட் அப் ஆஃப் டூ டைப்ஸ் ஆஃப் செல்ஸ், நேம்லி என்ன செல்ஸ்லாம் பார்த்தோம், செர்டோலி செல்ஸ் அண்ட் லீடிங் செல்ஸ். சரியா? செர்டோலி செல்ஸ் எங்கே இருக்குது, உள்ளுக்கு இருக்குது. லீடிங் செல்ஸ் எங்கே இருக்குது, வெளியில் இருக்குது, அல்ல பிட்வீன் த டியூபியூல்ஸ். இது ஒரு டியூபியூல், இது ஒரு டியூபியூல், இந்த ரெண்டு டியூபியூலுக்கு நடுவில் இருக்கலாம் அல்ல வெளியில் இருக்குது. ஆனால் அதே செர்டோலி செல்ஸ் எங்கே இருக்குது, உள்ளுக்கு இருக்குது. அப்போ இந்த செர்டோலி செல்ஸோட ஃபங்க்ஷன் என்ன இருக்கும், இந்த ஸ்பெர்மட்டோகோனியா அந்த ஸ்பெர்மட்டோசோவாவாக டெவலப் ஆகுதெல்லாம் அதுக்கு நரிஷ்மெண்ட், ஃபுட்டை சப்ளை பண்ணக்கூடியதான் செர்டோலி செல்ஸ். இந்த லீடிங் செல்ஸோட ஃபங்க்ஷன் என்னென்னா, இது டெஸ்டிஸ்க்குள்ளே இருக்குது, இந்த டெஸ்டிஸில் தான் ஹார்மோன் செக்ரேட் பண்ணப்படும், அந்த ஹார்மோன் தான் மேலாக காட்டக்கூடியது. இந்த டெஸ்டிஸ் ஃபங்க்ஷன் வந்து ஒரு பையன் மெச்சூர் ஆகும்போது நடக்குது. அப்போ அது ஆண்ட்ரோஜன்ஸ் அல்லது டெஸ்டோஸ்டிரான்கிற ஹார்மோனை செக்ரேட் பண்ணோம், அந்த ஹார்மோன் தான் வீசை முளைக்க வைக்கிறது, வாய்ஸை டீப்பன் பண்ணக்கூடியது, மஸ்குலேச்சரை டெவலப் பண்ண வைக்கிறது அந்த ஹார்மோன் தான். அப்போ அந்த ஹார்மோன் செக்ரேட் பண்ணக்கூடிய பகுதி அந்த செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ்க்கு வெளியில் இருக்குது. ஆனால் ஸ்பெர்ம் செல்ஸை ஃபீட் பண்ணக்கூடிய செல்ஸ் வந்து செர்டோலி செல்ஸ் உள்ளே இருக்கு. அப்போ ரெண்டு வகையான செல்ஸ் வந்து இந்த செமினிஃபெரஸ் டியூபியூலுக்குள்ளே இருக்கு, ஒன்று செர்டோலி செல்ஸ் அல்லது செகண்ட் ஒன் லீடிங் செல்ஸ். பாரு, செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ் ஹேவ் டூ டைப்ஸ் ஆஃப் செல்ஸ், செர்டோலி செல்ஸ் அல்லது நர்வ் செல்ஸ்.
spermatogonic cells are male germ cells. Sertoli cells are elongated, pyramidal, and provide nourishment of the sperm till maturation. அப்போ இதில் வந்து செமினிஃபரஸ் டியூபிலுக்குள்ளே உள்ள ரெண்டு செல்ஸ் சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னது உள்ள செல்லையும் வெளியே உள்ள செல்லையும் சொன்னேன். உள்ள செல்ஸுக்கு பேர் செர்டோலி செல்ஸ், வெளியே உள்ள செல்ஸுக்கு பேர் லீடிக் செல்ஸ். ஆனால் இவன் செமினிஃபரஸ் டியூபில்ஸ்குள்ளே உள்ள ரெண்டு செல்ஸை நம்ம பார்க்குறோம். முதல்ல ஒன்று என்னது, ஸ்பெர்மட்டோகோனியா செல்ஸ் ஸ்பெர்ம்ஸ் எல்லாமே ஸ்பெர்மட்டோகோனியாவில் இருந்தால் டெவலப் ஆகி வரும். ஆனால் லீடிக் செல்ஸுங்கிறது வேறு, சாரி செர்டோலி செல்ஸுங்கிறது வேறு, அல்ல அதுக்கு பேர் நர்சல்ஸ், எல்லாமே உள்ளுக்கு தான் இருக்குது. அப்போ உள்ளுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு செல்ஸ் ஸ்பெர்மட்டோகோனிக் செல் அண்ட் செர்டோலி செல், வெளியே இருக்கக்கூடியது தான் நம்ம லீடிக் செல் சொல்கிறோம். சரியா, ஓகே. அடுத்து இந்த செர்டோலி செல்ஸோட செகண்ட் ஃபங்க்ஷன், இட் ஆல்சோ செக்ரீட் ஹார்மோன் இன்ஹிபின்கிற ஹார்மோன். இது வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுது. நெகட்டிவ் ஃபீட்பேக் மெக்கானிசம் மூலமாக இன்ஹிபின் வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் தேவைங்கும் போது அதிகமான அளவு ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் இருக்கும், தேவை இல்லைங்கும் போது இந்த இன்ஹிபின் ஹார்மோன் இன்ஹிபிட் பண்ணி அதில் ஸ்டாப் பண்ணி ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணுது. ரெண்டா, ஸ்பெர்மட்டோகோனிக் செல்ஸ் டிவைட் மியாட்டிக்கலி அண்ட் டிஃப்ரென்ஷியேட் டு ப்ரொடியூஸ் ஸ்பெர்மட்டோசோவா, அதில் நம்ம சொல்லக்கூடிய ஸ்பெர்ம் நம்ம சொல்கிறோம். இதான் செமினிஃபரஸ் டியூபல்ஸ். இது ரெண்டாவது வந்து இந்த ரெண்டு, இது ஒரு செமினிஃபரஸ் டியூபல், இது அடுத்த செமினிஃபரஸ் டியூபல் இது அடுத்த செமினிஃபரஸ் டியூபல். இந்த செமினிஃபரஸ் டியூபலுக்கு நடுவில் ஒரு வகையான செல்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் இன்டர்ஸ்டிஷியல் செல்ஸ் அல்லது லீடிக் செல்ஸ். இது ஒரு செமினிஃபரஸ் டியூபல், இது அடுத்த செமினிஃபரஸ் டியூபல், இது அடுத்த செமினிஃபரஸ் டியூபல். இதுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய செல்ஸுக்கு பேர் இன்டர்ஸ்டிஷியல் செல்ஸ். உள்ளுக்கு இருக்கக்கூடிய செல்ஸுக்கு பேர் ஸ்பெர்மட்டின் ஆர் ஸ்பெர்மட்டோகோனியா, அடுத்தது செர்டோலி செல்ஸ் அல்லது நர்ஸ் செல்ஸ். இப்போ இந்த இன்டர்ஸ்டிஷியல் செல்ஸோட ஃபங்க்ஷன் என்ன? இட் இஸ் அ சாஃப்ட் கனெக்டிவ் டிஷ்யூ சரௌண்டிங் த செமினிஃபரஸ் டியூப். தீ செல்ஸ் ஆர் எண்டோக்ரைன் இன் ஃபங்க்ஷன் இன் நேச்சர் அண்ட் செக்ரீட் ஆண்ட்ரோஜென்ஸ் அல்லது டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் விச் இனிஷியேட்ஸ் ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் அல்லது செக்ஷுவல் அல்லது செகண்ட் ஃபங்க்ஷன் செக்ஷுவல் செகண்டரி கேரக்டர்ஸ் இன் மேல். ஒரு வயசு வந்ததுக்கப்புறம், 8ஆம் கிளாஸ், 9ஆம் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் பையங்களை பார்த்தீங்கன்னா லேசாக மீசு முளைக்க ஆரம்பிக்கும், முஸ்டாச் வளரும், பியர்டு வளரும், அக்கிற ஹேர்ஸ் க்ரோத் ஆஃப் ஹேர்ஸ் இன் ஆம்பிட் அல்ல ஹிடன் ரீஜனில் வளரக்கூடிய ஹேர்ஸ், டீப்பனிங் ஆஃப் த வாய்ஸ் வந்து டீப்பனாக மாறும் இல்லையா. இதுகள்லாம் வந்து இந்த ஹார்மோனோட ஃபங்க்ஷன் தான், டெஸ்டோஸ்டெரானோட ஃபங்க்ஷன். அடுத்த ஃபங்க்ஷன் ப்ரொடக்ஷன் ஆஃப் ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் அல்ல ஆக்டிவேஷன் ஆஃப் த ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ். அடுத்த ஃபங்க்ஷன் இம்யூனாலஜிக்கலி கம்பீட்டன் செல்ஸ். இது வந்து இம்யூனாலஜிக்கல் நோய் தடை காப்பு திறன் கொண்ட செல்களாக காணப்படுது. அந்த ஃபங்க்ஷன் வந்து என்ன, இம்யூனாலஜிக்கலி கம்பீட்டன் செல்ஸ் ஆல்சோ ப்ரெசன்ட். சரியா, ஞாபகம் வச்சுக்கோ. இது நம்ம ஆக்சசரி இண்டாக்ஸ். அப்போ இதில் எது பார்த்துருக்கோம் பாரு, இப்போ டெஸ்டிஸை பார்த்துட்டோம். டெஸ்டிஸில் என்னெல்லாம் பார்த்தோம், அந்த டெஸ்டிஸ் அதுக்குள்ளே சின்ன சின்ன டியூபியூல் இருக்குது, அதை வந்து செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ். அந்த செமினிஃபரஸ் டியூபியூலுக்குள்ளே என்ன இருக்குது, ஸ்பெர்மட்டோகோனியா செர்டோலி செல்ஸ் அல்ல நர்ஸ் செல்ஸ் இருக்குது. பிட்வீன் த செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ் என்ன இருக்குது, இன்டர்ஸ்டிஷியல் செல்ஸ் இருக்குது. அதான் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய ஆக்சசரி டாக்ஸ். சரியா, சரி பாரு, இதான் நம்ம பார்த்தது இல்லையா. இதான் நம்ம பார்த்தோம், டெஸ்டிஸ், அதை சுற்றி ஸ்க்ரோட்டம் இருக்கும், அந்த ஸ்க்ரோட்டத்தை சுற்றி ஒரு தின் மெம்பரேன் இருக்கும், அதுக்கு பேர் டியூனிக் ஆல்பிக்னியா. இதில் வந்து நிறைய டிவைட் ஆகி சின்ன சின்ன லோப்ஸாக இருக்குது, 200-250 லோபியூல்ஸாக இருக்குது. அதுக்குள்ள காயில்டு ஸ்ட்ரக்சராக இருக்குது, அதுக்கு பேர் செமினிஃபரஸ் டியூபியூல். அந்த செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ் வந்து ஹைலி காயில்டு, அது எங்கே இருக்குதுன்னு அதை பார்க்குறோம். அதில் உள்ள செக்ஷனை பார்க்கும்போது தான் என்ன இருக்குது, வெளியில் செட்டோல் இந்த செமினிஃபரஸ் டியூபியூலுக்கு வெளியில் இன்டர்ஸ்டிஷியல் செல்ஸ் அல்ல லீடிக் செல்ஸ், உள்ளுக்கு என்னெல்லாம் இருக்குது, ஸ்பெர்மட்டோகோனியா, அதுக்கு அடுத்தாப்பில் நர்ஸ் செல்ஸ் காணப்படும். நர்ஸ் செல்ஸ்
சரியா? அதை நம்ம இப்போ பார்த்தோம். இனிமே நம்ம பார்க்க வேண்டியது அக்சசரி டக்ஸ். அக்சசரி டக்ஸ்னா முதல்ல இது கன்வல்யூட்டட் டியூபியூல். இந்த கன்வல்யூட்டட் டியூபியூல்லாம் சேர்ந்து இது கன்வல்யூட்டட் டியூபியூல். அப்போ நம்பர் ஒன் அக்சசரி டக்ட்ல நம்பர் ஒன் செமினிஃபரஸ் டியூபியூல், நம்ம அதை பார்த்தாச்சு. ரெண்டாவது என்னது காணப்படுதுன்னா ரெட்டே டெஸ்டிஸ். இதெல்லாம் அப்போ ஃபஸ்ட்டில் காணப்படக்கூடிய செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரக்சர் அங்கே காமன் டக்டாக இருக்குது, அதுக்கு பேர் டியூபுலஸ் ரெக்டஸ். செமினிஃபரஸ் டியூபியூல்லாம் சேர்ந்து டியூபுலஸ் ரெக்டஸை ஃபார்ம் பண்ணுது. டியூபுலஸ் ரெக்டஸில் நிறைய நெட்ஒர்க் லைக் ஸ்ட்ரக்சரை இது பண்ணி இங்கே டியூபுல்ஸாக இருக்குது காணப்படுது. நம்ம டூனியில் குறிச்சிருக்காங்க, அதுக்கு பேர் ரெட்டே டெஸ்டிஸ். ரெட்டே டெஸ்டிஸ்னால் நெட்ஒர்க் ஸ்ட்ரக்சருக்கு தான் ரெட்டேன்னு சொல்லுவோம், டெஸ்டிஸுங்கிறோம். இதுகெல்லாம் சேர்ந்து எதை ஃபார்ம் பண்ணுது, நாங்கள் உள்ள டியூபுல்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்னொரு நெட்ஒர்க் லைக் ஸ்ட்ரக்சராக ஃபார்ம் பண்ணுது, அதுக்கு பேர் டக்டிலி எஃபரண்டிஸ். இதுக்கு பேர் தான் டக்டிலி எஃபரண்டிஸ். அதுகெல்லாம் ஜாயின் பண்ணி தான் எபிடிடிமியஸை ஃபார்ம் பண்ணுது. இந்த எபிடிடிமியஸை ஜாயின் பண்ணி ஒரு காமன் டக்டை ஃபார்ம் பண்ண அதுக்கு வாஸ் டெஃபரன்ஸ். சரியா? இந்த அஞ்சு டியூப்ஸ் அதான் அக்சசரி டாக்ஸ். நம்பர் ஒன் இங்கே காணப்படாது செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ், ஜாயின் பண்ணி டியூபுலஸ் ரெக்டஸ். இந்த டியூபுலஸ் ரெக்டஸ் இங்கே நெட்ஒர்க் லைக் ஸ்ட்ரக்சர் நிறைய காணப்படுதில்ல, எவ்வளோ பார்த்தோம் 200 250 லோபியூல்ஸ் இருக்கிறதா பார்த்தோம். அங்கே பேர் 200 லோபியூல்ஸ் இருக்கு. இந்த 250 லாபியூல்ஸில் உள்ள செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ் ஜாயின் பண்ணி ஒரு காமன் டக்டில் வந்து இது ஜாயின் பண்ணப்பட்டு நிறைய டியூபியூல்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் டியூபியூல்ஸ் ரெக்டஸ். அந்த டியூபுலஸ் ரெக்டஸ் ஜாயின் பண்ணி ரேட்டே டெஸ்டிஸை ஃபார்ம் பண்ணுது. ரேட்டே டெஸ்டிஸ் நிறைய ஜாயின் ஒன்று கொண்டு ஜாயின் பண்ணி டக்டிலி எஃபரண்டிஸ். அந்த டக்டிலி எஃபரண்டிஸ் ஜாயின் பண்ணி எபிடிடிமிஸாக இது பண்ணுது. எபிடிடிமிஸில் இருந்து எங்கள் வாஸ் டிஃப்ரென்ஸாக வைக்கப்போம். அப்போ ஸ்பார்ம் ப்ரொடக்ஷன் செமினிஃபரஸ் டியூபியூலில், அங்கேருந்து எங்கே வருது டியூபுலஸ் ரெக்டஸ்குள்ளே வருது ஸ்பார்ம்ஸு, அல்ல ஸ்பார்மாட்டிஸ், அதுக்குள்ளேருந்து ஸ்பார்மாட்டிஸ் எங்கே வருது இந்த டக்டிலி எஃபரண்டிஸ்குள்ளே வருது. டக்டிலி எஃபரண்டிஸ்குள்ளே எங்கேருந்து இங்கே வருது, இங்கேருந்து டக்டிலி எஃபரண்டிஸ்லேருந்து இங்கே வருது எபிடிடிமிஸ்க்கு வருது, எபிடிடிமிஸ்லேருந்து ஸ்பார்மாட்டிஸ் எங்கே வருது வாஸ் டிஃபரன்ஷியல். உனக்கே தெரியும் வாஸ் டிஃபரன்ஷியாக்கு அப்புறம் எங்கே போகுங்கிறது சொல்லு பார்ப்போம். இந்த வாஸ் டிஃபரன்ஷியால் இருந்து இது வந்து இந்த காமன் எஜாக்குலேட்டரி டாக்டுக்குள்ளே வருது, அதுக்கு யுரேத்ரா, அதுக்கப்புறம் யூரின் வெளியே வந்துடலாம் அல்லது இன்செமினேஷன் நடக்கலாம், செமனை எங்கேயா டெபாசிட் பண்ணப்படலாம். சரியா? கொதோ வெஜைனால் காப்புலேஷன் டைமில் வெஜைனால் இதை வந்து ரிலீஸ் பண்ணப்படும் அல்ல டெபாசிட் பண்ணப்படும். சரியா? இப்போ பாரு இதனுடைய ஸ்ட்ரக்சரை பாரு, டெஸ்டிஸ் ஸ்க்ரோட்டம் எப்படி டைமிஸ் வாஸ் டிஃப்ரென்ஸ். சரியா? இதை நம்ம பார்த்து சரி, இதான் அஞ்சு அஞ்சு பார்க்குறோம். டியூபஸ் டியூபியூலஸ் ரெக்டஸ் லிங்க்ஸ் த செமினிஃபரஸ் டியூபியூல்ஸ் டு ரெட்டே ரெக்டிஸ் டெஸ்டிஸ். ரெட்டே டெஸ்டிஸ் எ நெட்ஒர்க் ஸ்பேசஸ் கண்டெயின் விதின் த கனெக்டிவ் டிஷ்யூ ஆஃப் த மெடியாஸ்டினம் டக்டிலி எஃபரண்டஸ் அபவுட் 12 ஸ்பைரல் வைண்டிங் டக்டிலி எஃபரண்டிஸ் அரைஸ் ஃப்ரம் த ரெட்டே டெஸ்டிஸ். எப்படி டைமிஸ் எப்படி டிமிஸ் டக்டிலி எஃபரண்டிஸ் பிகம் கன்ஃபுவன்ட் வித் த சிங்கிள் எபிடிடிமல் டக்ட் காயில்ட் இன்டு காம்பாக்ட் ஸ்ட்ரக்சர் வாஸ் டிஃப்ரென்ஸ் எ திக் வால் டக்ட் கண்டினியூஸ் வித் த எபிடிடிமல் டக்ட் பெரிஸ்டால்டிக் கான்ட்ராக்ஷன் ஆஃப் த ஸ்மூத் மசில் வே மூவ் த ஸ்பெர்ம் அலாங் த வாஸ் டிஃப்ரென்ஷியல். சரி, அப்போ அந்த மூமெண்ட்டுக்கு பேர் இதில் காணப்படக்கூடிய மூமெண்ட்டுக்கு பேர் பெரிஸ்டால்டிக் கான்ட்ராக்ஷன் தான். ஏன்னா அது எப்படி வெளியே வரணும், அந்த கான்ட்ராக்ஷனால் வெளிக்கொண்டு வரப்படுது.
இதுதான் அக்சசரி டச். ரெட்டே ரெஸ்ட் ரெட்டே ரெட்டீஸ் இதாக இருக்கு. ரெட்டே ரெட்டீஸ் எங்கேருந்து வருது? செமினி ஃபர்ஸ்ட் டியூபிலிருந்து டியூப்ளஸ் ரெக்டஸ் மூலமாக ரெட்டே ரெட்டீஸ்க்கு வருது. அதுக்கப்புறம் வா வாசா எஃப்ரென்ஷியா, வாசா எஃப்ரென்ஷியா எங்கே இருக்குது? இந்த இருக்கு, இந்த பிங்க் கலர் வாங்க. இங்கேருந்து வாசா எஃப்ரென்ஷியா மூலமாக தான் எப்படி டிமிஸ்க்கு வருது. அடுத்து எப்படி டிமிஸ் பார்த்தோம், வாஸ் டிஃபரன்ஸ் பார்த்தாச்சு. அப்போ செவன்டி பரஸ் ட்ரிபியூல்ஸ் ஆஃப் ஈச் லோபியூல் கன்வெர்ஜ் டு ஃபார்ம் டியூப்லெஸ் ரெக்டஸ் தட் கன்வேஸ் ஃபார்ம்ஸ் இன் டு ரெட்டே டெஸ்டிஸ். The rete testis is a tubular network on the posterior side of the testis. The sperms leave the rete testis and enter the epididymis through the vas efferentia. இது எப்படிடைமிஸோட ஃபங்க்ஷன் பாரு. எப்படிடைமிஸ்ங்கிற என்னன்னு தெரியல. இந்த இடத்துல இந்த பகுதி அந்த ஹைலி காயில்டு ஸ்ட்ரக்சர். இங்கிருந்து ஸ்பெர்ம் எல்லாம் வாய்ந்து இப்போ இங்கே இது அப்போது ஒரு டெம்பரரி ஸ்டோரேஜ். இங்கே தான் அந்த ஸ்பெர்மே ஆக்டிவாக மாறும். இதிலெல்லாம் இருக்கும்போது நான் மொட்டைல், இந்த ஸ்பெர்ம் மூவ் ஆகாது. இங்கே வரும்போது அந்த மொட்டிலிட்டியை கிடைச்சி கெயின் பண்ணுது, அந்த மூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி. அப்போ மெச்சுரேஷன் இங்கே தான் நடக்குது. எப்படி டிமிஸில் தான் நடக்குது. இங்கே ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் நடக்குது, அந்த ஸ்பெர்ம் இங்கே பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட்டில் இங்கே கொண்டுவரப்படுது. இங்கே தான் இந்த கன்வர்ஷன் நடக்குது. எப்படி டிமிஸில் பாரு என்னென்ன சேஞ்சஸ்ங்கிறத பாரு. எப்படி டிமிஸ் is a single highly coiled tube that temporarily stores the spermatozoa. Here they undergo physiological maturation and acquire increased or first function and physiological maturation, second function increased motility, move on body function like first fertilizing capacity. Appo oru vela namma vandu sperm inge irundhu eduthona adukku movement irukkaru, fertilize panna mudiyadhu. அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஃபிசியாலஜிக்கல் சேஞ்சஸ், மோட்டிலிட்டி, அந்த ஃபர்டிலைசிங் கெப்பாசிட்டி, மேலும் ஃபீமேல் கேமிட்ஸும் ஃபியூஸ் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இங்கே வந்து தான் கிடைக்குது. இல்லையா, அந்த மூணு ஃபங்க்ஷன் இருக்குது. எப்படி லைமிஸில் இருந்தால் ஃபிசியாலஜிக்கல் மெச்சுரேஷன், இன்க்ரீஸ்டு மோட்டிலிட்டி, ஃபர்டிலைசிங் கெப்பாசிட்டி. அடுத்து எப்படி டைமிஸ் லீட்ஸ் டு த வாஸ் டிஃபரன்ஸ் அண்ட் ஜாயின்ஸ் த டக்ட் ஆஃப் த செமினல் வெசிக்கிள் டு ஃபார்ம் த எஜாகுலேட்டரி டக்ட். Then it passes through the prostate gland and opens into urethra. The urethra is the terminal portion of the male reproductive system and is used to convey both urine and semen at different times by an external opening called urethral meatus. இப்போ இங்கே பாரு, இந்த டயக்ராமில் பாரு, கிளியராக இருக்கும். இதில் ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் இருக்குது. இந்த எப்படி டிமிஸ்ல டெம்பரரி ஸ்டோரேஜ். இங்கே மூணு சேஞ்சஸ் நடக்குது, ஃபிசியாலஜிக்கல் சேஞ்சஸ், மூமெண்ட்டை கெயின் பண்ணுது, ஃபர்டிலைசிங் கெப்பாசிட்டி இது பண்ணுது. அப்போ இங்கே அந்த மூணு சேஞ்சஸ்க்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஆக்டிவ் ஸ்பெர்ம் பாசத்துருக்குத வாஸ் டிஃபரன்ஷியா அல்ல வாஸ் டிஃபரன்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த செமினல் வெசிக்கிள், அது வந்து இந்த ரீஜனில் வந்து எஜாகுலேட்டரி டாக்டரோட இந்த எஜாகுலேட்டரி டாக்டரோட இணையுது. இந்த எஜாகுலேட்டரி டாக்டர்லேருந்து இது வந்து இந்த காமன் டக்ட் யுரேத்ராவில் வந்து ஜாயின் பண்ணுது. இந்த யுரேத்ராவில் இருந்து இது வழியாக வெளியே ரிலீஸ் பண்ணப்படுது. சரியா, அதான் இதில் கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தா உனக்கு தெரியும் ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரும். இதுக்கு பேர் யூரினரி பிளாடர். இங்கே கிட்னி இருக்குது, கிட்னி மூலமாக யூரின் வந்து யூரேட்டர் மூலமாக யூரினரி பிளாடருக்கு வருது. யூரினரி பிளாடர்லேருந்து இந்த யுரேத்ரா வழியாக வெளியே ரிலீஸ் பண்ணப்படுது. இப்போ அதே இது ஸ்பெர்ம் எங்கிறது வருதுன்னு பாரு. டெஸ்டிஸ், இது ஸ்க்ரோட்டம், இது இப்படி டிமிஸ். இதில் வந்து வாஸ் டிஃபரன்ஸ், இந்த வாஸ் டிஃபரன்ஸ்லேருந்து இப்படியே வந்து இது செமினல் வெசிக்கிள், இங்கே வந்து எஜாகுலேட்டரி டக்ட், இதில் வந்து யுரேத்ரா, அந்த யுரேத்ரா வழியாக வெளியில் ரிலீஸ் பண்ணப்படுது. இதை நம்ம பார்க்குறோம் பாரு. But the urethra is the terminal portion of the male reproductive system and is used to convey both urine and semen. Not at the same time, different time. Urine release பண்ணக்கூடிய separate time, semen release பண்ணக்கூடிய separate time. By an external opening called urethral meatus. Urethral meatus.
அந்த யுரேத்ரல் மீட்டஸை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர்லாம் கொஞ்சம் தெளிவாகவே தெரியும். இதில் பாரு, இதுதான் யுரேத்ரல் யூரித்ரல் மீட்டஸ், இது வழியாக வெளியப்படுது யூரித்ரல் மீட்டஸ். இனிமேல் பார்க்கணும், கடைசியில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த இந்த ரீஜன், இதுதான் பேனிஸ். இதில் வந்து இந்த பகுதிக்கு பேர் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லனான பகுதி, இதுக்கு பேர் கிளான்ஸ் பேனிஸ். இதில் தான் வந்து எரெக்டல் மசில்ஸ் காணப்படுது, அதாவது அதனுடைய ஸ்ட்ரக்சர். நமக்கு அதை இப்போ ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் இருப்பார். இஸ் த மேல் எக்ஸ்டர்ன் ஜெனிட்டாலியா ஃபங்க்ஷனிங் ஆஸ் அ காப்புலேட்டரி ஆர்கன், மேட்டிங் டைமில் மேட்டிங் ஆர்கனாக ஃபங்க்ஷன் பண்ணுது. இட் இஸ் மேட் ஆஃப் த ஸ்பெஷல் டிஷ்யூ தட் ஹெல்ப்ஸ் இன் எரக்ஷன் ஆஃப் த பெனிஸ் டு ஃபெசிலிட்டேட் இன்செமினேஷன். அதாவது உருவாகின ஸ்பெர்ம்ஸை எஜாகுலேஷன் டைமில் அந்த காப்புலேட்டரி டைமில் அந்த செமனை எங்கே ரிலீஸ் பண்ணுவோம் அங்கே ரிலீஸ் பண்ணுவோம். பொதுவாக மேட்டிங் டைமில் இது வந்து வெஜைனால் ரிலீஸ் பண்ணப்படும், அதில் செர்விக்ஸ் ரீஜனோட மவுத் ரீஜனில் ரிலீஸ் பண்ணப்படும். அடுத்து த என்லார்ஜ் எண்ட் ஆஃப் த பெனிஸ் இஸ் கால்ட் கிளான்ஸ் பெனிஸ், இஸ் கவர்ட் பை அ லூஸ் ஃபோல்ட் ஆஃப் ஸ்கின் கால் ஃபோர் ஸ்கின் அல்லது ப்ரிப்யூஸ். இதுதான் இஸ்லாமிக் பீப்புளில் அல்லது முஸ்லீம்ஸில் வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த ஸ்கின் பகுதியை மேலே இருக்கக்கூடிய இந்த லூஸ் ஃபோல்டு ஸ்கின்னை தான் அவங்க கட் பண்ணுவாங்க. அது ஒரு செரிமனி அவங்களுக்கு, சரியா? இது அவங்க மட்டும் இல்லை, ஜூஸ் பீப்புளுமே செய்வாங்க. சரியா ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ, மே காட் பிளஸ் யூ. நல்ல உற்சாகமாக உங்களுடைய பாடத்தை வேக வேகமாக படிங்க. எவ்வளோ டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது பாரு, எவ்வளோ டெக்னிக்கல் டேர்ம்ஸ் நம்ம பார்த்துருக்கோங்கிறத பாரு, எவ்வளோ ஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்க வேண்டியிருக்கு, எவ்வளோத்தையும் நம்ம படிக்கணும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோ, நமக்கு இதை படிச்சிரு, தரவாக்கிரு, அண்ணன்னைக்குள்ள பாடத்தை படிச்சிரு, அண்ணன்னைக்குள்ள கொஸ்டின்ஸை பாரு, படிச்சுக்கோ, உண்மையோட அப்பப்போ பாரு. அப்போ இதை படிச்சு இன்றைக்கே நீ இதை கவனிச்சுட்டு இதே இதை திருப்பி பார்த்தேன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.